மாஸ்டர் போட்டிருக்கிறாரு. அடுத்து ஒரு சுக்கை வச்சுக்கிட்டு ஒரு 100 இல்லை 1000 நோய்கள் 4448 நோய்கள் சொல்கிறாங்க சித்தர்கள். மொத்தம் கிட்டத்தட்ட அதில் பெரும்பாலான நோய்களை வெறும் சுக்கை வச்சுக்கிட்டே குணப்படுத்திடலாம். அந்த சுக்கு புறம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்துகிற ஒரு சமாச்சாரம் தான். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் மாஸ்டர் போட்டிருக்கிறாரு. நீங்கள் அதை யூடியூப்பில் பாருங்கள், கதிர்வேல் டிவி சேனலில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். உலகத்தில் எல்லோரும் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணுங்கிறது தான் மாஸ்டரோட ஒரே எண்ணம். இதுக்காக தான் இப்போ இவ்வளவு மெனக்கட்டு ஒவ்வொரு விஷயமும் சொல்லிக் கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் ஃப்ரீ ஆக்கிட்டார் மாஸ்டர். சிகிச்சைக்காக கற்றுக் கொடுக்குறோம் பாருங்கள், பயிற்சின்னு கற்றுக் கொடுக்குறோம் பாருங்கள், சிகிச்சைக்குன்னு அதுக்கு மட்டும் நன்கொடை வாங்குறாரு. மற்றபடி யோகாசனத்துக்கு ஒரு குடும்பத்தில் 2 பேர் இருந்தாலும் சரி, 4 பேர் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு 200 ரூபா நன்கொடை வாங்குறாரு. வெறும் 200 ரூபா ஒரு குடும்பத்தில். இன்றைக்கி 200 ரூபாங்கிறது ஒரு தொகை கிடையாது, அது உங்களுக்கு தெரியும். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கு சேர்த்து ஒரு 200 ரூபா தான். 200 ரூபா கட்டிட்டாங்கன்னா ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் ஒரு மாதத்துக்கு யோகாசனம் ஃப்ரீயாக கற்றுக்கலாம். ஒரு மாதத்துலேயே வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவாரு. தொடர்ந்து நீங்கள் வரணுன்னாலும் வரலாம், இல்லை நீங்கள் தொடர்ந்து 1 மாதம் 2 மாதம் கற்றுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து அடுத்து நீங்கள் வீட்டிலே செய்யணுன்னாலும் செய்யலாம். அவ்வளவு நுணுக்கங்களையும் அவ்வளோ ரகசியங்களையும் கதிர்வேல் மாஸ்டர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. பார்த்து பயனடைஞ்சிக்கங்க. 100க்கு 100% நோய்கள் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். மாஸ்டர் பிளஸ் யூ. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த சீசனில் வர்ற நோய்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக மாஸ்டரோட தாத்தா சொல்லுவார், காலையில் சாயந்தரம் ஒரு நாழிகை வெயிலில் நில்லு அப்படிம்பார். வெயிலில் ஏதாவது விளையாடுங்க, பிள்ளைங்களை வந்து சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் வெயிலில் விளையாடுங்க அப்படிம்பார். ஒரு நாளிகைனா 24 நிமிஷம். அது ஒரு நாளிகை இல்லை, 2 நாளிகை, அதாவது ஒரு நாளிகைனா 24 நிமிஷம் அல்லது அதுக்கு மேலேயும் நிற்கலாம். குறைஞ்சது ஒரு சூரியன் உதிக்க ஆரம்பித்து 1 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக அந்த வெயில் உடம்புல படுறது நல்லது. அதேமாதிரி சூரியன் மறையும் பொழுது அந்த சூரிய வெளிச்சம் உடம்புல படுறது நல்லது. இப்போ தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க, அதில் வந்து அல்ட்ரா வயலட் கதிர்கள் இருக்குது, அதாவது புற ஊதா கதிர்கள் இருக்குது, அப்புறம் அகச்சிவப்பு கதிர்கள், அதாவது அப்படின்னா இன்ஃப்ராரெட் கதிர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லி அதை நம்ம வந்து சரியாக எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான விஷயம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில பழமையை ஒதுக்கணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் முக்கியம்தான். அதுக்காக நீங்கள் வந்து நான் சரி ரைட்டு இன்னையிலேருந்து நான் மூச்சு இழுத்து விட மாட்டேன், இனிமேல் மூச்சு இழுத்து விடாமல் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு மாஸ்டர் பொறுப்பாக முடியாது. அதேமாதிரி எல்லோரும் இத்தனை வருஷ காலமாக சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் இனிமேல் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கெல்லாம் மாஸ்டர் வந்து எப்படி பதில் சொல்ல முடியாது? ஏன்னா விதண்டாவாதமாக பேசுகிறவங்கள்ட்ட பதில் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ இதை வந்து இது பழமைன்னு நினச்சி ஒதுக்காதீங்க. இது ரொம்ப இன்னும் எத்தனை 1000 வருஷம் ஆனாலும் சரி, அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு பிரதமராக இருந்தாலும் சரி, காற்றை சுவாசித்து தான் வாழ்ந்தாகணும். தண்ணியை குடித்து தான், பச்சை தண்ணி குடித்து, தண்ணி இன்னொன்று வேறு சிந்தனைக்கு போகாதீங்க, பச்சை தண்ணி குடித்து தான் வாழ்ந்தாகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாட்டாலே இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சீசனல் நோய்க்கு வெயிலில் வந்து காலையில் சாயந்தரம் நின்னாலே சரியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து அற்புதமான ஒரு மருந்து. அதை விட பார்த்திங்கன்னா மிளகு ரசம், சீரக ரசம், பூண்டு ரசம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இதை வந்து நீங்கள் வந்து இப்போ இதில் என்ன வேடிக்கைன்னா, நீங்கள் இப்படி தான் மாஸ்டர் ஒருத்தட்ட சொல்லியிருந்தார், மிளகு ரசம் சாப்பிடுங்க சரியாயிடும்னு சொல்லியிருந்தார். அவருக்கு ஒரு சின்ன ஒரு சளி பிடிச்சிருந்துச்சு, இன்னும் ஒரு சில இது இருந்துச்சு, ஒரு சில பாயிண்ட் சொல்லிவிட்டு இதை பண்ணுங்கன்னாரு. அவர் என்ன பண்ணிட்டார், அதுக்கு பிறகு ஒரு 6 மாதம் 1 வருஷம் கழித்து அவருக்கு ஒரு தடவை சளி பிடிச்சிருக்கு. சளி பிடிச்சோன்னே என்ன பண்ணிட்டார், மிளகை நிறையா போட்டு ரசமாக டெய்லி காலையில் மத்தியானம் சாயந்தரம்ட்டு ஒரு 10 நாளைக்கு மிளகு ரசமாக சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, மிளகுக்கு என்னென்னா மிளகா வேறு மிளகு வேறு. மிளகுடைய தன்மை அது அப்படின்னா ஈர வெப்பம், ட்ரை ஹீட்டு, மாய்ஸ்சர்டு ஹீட்டுன்னு சொல்லுவோம். உலர் வெப்பம், ஈர வெப்பம்னு சொல்லுவோம். இது மாதிரி நிறையா இருக்குது. இது தெரியாமல் அவர் பண்ணுறது என்ன பண்ணிட்டாரு,
வெறும் மிளகு ரசமாக குடித்து அவருக்கு இருமல் வந்துருச்சு. இருமல் வந்தோடனே சரி இருமல் இருக்குது இன்னும் அதிகமாக சாப்பிடுவோன்னு சொல்லிவிட்டு போன வருஷம் வேறு ஒரு இருமலுக்கு சளி இருமலுக்கு சொன்னார் மாஸ்டர்னு சொல்லிட்டு இது அப்படின்னா அந்த மிளகால் ஏற்பட்ட இருமல் மேலே மேலே இருமி கடைசியில் பார்த்தா அவருக்கு ரத்தமே வந்துருச்சு. அப்போ மாஸ்டர்கிட்ட வந்து கேட்டார், என்னங்க இதுமாரி ஏங்க உங்களுக்கு உடம்புக்குள்ளே ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டுபிடிச்சா மிளகு ரசம் 3 வேளையும் சாப்பிட்ருக்கிறாரு. எதையுமே அளவுக்கு மிஞ்சினாலும் அமுதமாக இருந்தாலும் சரி அளவுக்கு மிஞ்சிச்சுன்னா அது வந்து விஷம்தான். அதை புரிஞ்சுக்கிட்டு மாஸ் சொல்கிற விஷயங்கள் சிம்பிள் எளிமையான விஷயங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போகிறோம். மிளகு ரசம் சாப்பிட்லாம். அது மிளகு ரசம்னா தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயே உங்களுக்கு சரியாயிடும். அடுத்து சீரக ரசம், அடுத்து பூண்டு ரசம் அப்படின்னு மாற்றணும். அதில் வந்து எப்போவுமே காரம் வந்து ஒரு அளவோடு இருக்கணும், அளவுக்கு மீறி போயிடக்கூடாது. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல் இருக்குது பாருங்கள், கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலைலாம் யூஸ் பண்ணக்கூடாது. கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், வேர்க்கடலை இதெல்லாம் வந்து முளைக்கட்டி சாப்பிட்லாம், முளைக்கட்டி அவிச்சும் சாப்பிட்லாம். நவதானியங்களை நீங்கள் முளைக்கட்டி அவிச்சு சாப்பிட்டிங்கனாலே போகிறோம், அதுக்கு மேலே வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ பெரிய அற்புதம் அந்த நவதானியத்தில். உங்களுக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் இருக்குது, அத்தனை விஷயங்கள் இருக்குது நவதானியத்தில். சரி நவதானியம் முடியல அப்படிங்கிறவங்க கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க. வேர்க்கடலையை ஊற வச்சு அவிச்சு சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, கேரட்டு, பயிறு வகைகள், குறிப்பாக சோயாபீன்ஸ் மாதிரி உள்ளது. கீரை டெய்லி சேர்க்கணும், கீரை டெய்லி சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும். வாழைப்பழம் டெய்லி கண்டிப்பாக சேர்க்கணும். நல்லா இருக்கிறவங்க நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாருமே வாழைப்பழம் கண்டிப்பாக சேர்க்கணும். வாழைப்பழம் கெடுதலே கிடையாது. இந்த பேக்கேஜில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் இந்த சீசனல் டிசீஸ்க்காக சொல்லியிருக்கார் மாஸ்டர். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சீசனல் டிசீஸ் வேறு, சாதாரண நேரத்தில் வர்ற ஜுரம் வேறு. சீசனில் வர்ற ஜுரம், சளி, மூட்டு வலி இது வேறு. ஸோ ஜுரம் வருது அப்படின்னு சொன்னால் ஜுரத்துக்கு பகவான் மருத்துவத்தில் 1008 காரணங்கள் சொல்கிறாங்க. 1008 காரணங்கள் இருக்குது. ஆனால் இப்போ இங்கே நம்ம நாட்டில் என்ன நடக்குது, ஜுரம்னு டாக்டர்கிட்ட போவாங்க, அவர் டயக்னோஸ் பண்ணுவார், பண்ணிவிட்டு ஏதாவது டேப்லெட் கொடுப்பாரு. கொடுத்த உடனே அந்த டேப்லெட் என்ன டேப்லெட்டுன்னு பார்த்து வச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு எத்தனை வருஷத்துக்கு எந்த ஜுரம் வந்தாலும் சரி, ஜுரம் எந்த காரணத்தினால் வந்தாலும் சரி, உடனே அந்த மாத்திரையை வாங்கி கொண்டு அவங்களே மெடிக்கல் ஷாப்புக்கு போவாங்க, மாத்திரையை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற நோயை மேலே மேலே அதிகப்படுத்திக்கிறாங்க. அதிகப்படுத்திக்கிட்டு டாக்டர்கள் மேலே போய் குறை சொல்கிறாங்க. அதுவும் தப்பு. டாக்டர் டயக்னோஸ் பண்ணால் நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போகணும், அல்லது வேறு ஒரு தேர்ந்த மருத்துவம் தெரிந்த ஒரு நபர்கிட்ட போகணும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்லேயும் பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க. அந்த பாட்டி தாத்தாவே அவங்களே மிகப்பெரிய மருத்துவர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சு கூட்டு குடும்பமாக இருக்கும், நோய்களே இல்லாமல் வாழ்ந்தாங்க. இப்போ தாத்தா பாட்டியெல்லாம் சிரமம், இன்னும் அம்மா அப்பாவே சிரமமாக தெரியுது நிறைய பேருக்கு. அதனால நோய்கள் முக்கால்வாசி பேர் பாருங்கள், யாராக இருந்தாலும் சரி முக்கால்வாசி பேர் ஒன்று டாக்டர்கிட்ட போய் நிற்கிறாங்க, இல்லை ஆஸ்பத்திரியில் நிற்கிறாங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறாங்க, இல்லை கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. இங்கே தான் எங்கஎப்போ பார்த்தாலும் கூட்டம் நிற்கிது. கொஞ்சம் உணர ஆரம்பித்தவங்க எங்கேயாவது கோயிலுக்கு போகிறாங்க. இவங்களுக்குள்ளே சக்தி இருக்குது, இவங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்குங்கிறத உணராமல் எங்கேயாவது போய் கோயிலில் நிற்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கோயிலில் கூட்டம். அடுத்து இது எதுவுமே வேணான்னு நினைக்கிறவங்க ஒயின் ஷாப்பு, இல்லை சினிமா தேட்ரு, இல்லை இப்போ இது கூட இப்போ அதை விட இன்னும் ஒரு ஈஸியான விஷயம்லாம் வந்துருச்சு. எப்படின்னா எப்போ பார்த்தாலும் சோஷியல் மீடியா. இதுலேருந்து தப்பிச்சுக்கிறது, நிஜ வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சுக்கிறது சோஷியல் மீடியாவுக்குள்ளேயே பூந்துடுறாங்க. அந்த கற்பனையிலேயே வாழ்ந்து உடம்புக்கு எடுத்துக்கிறாங்க, மனசை எடுத்துக்கிறாங்க, வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த பேக்கேஜ் வந்து இந்த சீசனல் வரக்கூடிய இந்த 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 அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா இது நீங்கள் இந்த வர்மங்களை இயக்குனீங்கனாலே இது குணமாகும் 100%. இதில் சொல்லப்பட்டிருக்கிற உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார் வேணாலும் சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாதாரணமாகவே மற்ற நோய்களுக்கும் இப்போ நீங்கள் இந்த வர்மங்களை கொடுக்கறதுனால எந்த கெடுதலும் ஏற்படாது, நன்மைகள் தான் ஏற்படும். இருந்தாலும் இந்த பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த நோய்களை இப்போ இந்த சிம்டம் உள்ள நோய்களை 100% க்யூர் பண்ணக்கூடியது. யூஸ் பண்ணிக்கங்க. சப்போஸ் யாராவது கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கற்றுக்கலாம்.
உங்கள் வீட்டில் இருந்தே கற்றுக்கலாம். ஒரே ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா போகிறோம், ஆன்லைன்லேயே சொல்லிக் கொடுக்குறோம். ரொம்ப தெளிவாக நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்குறோம். திரும்ப அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம கதிர்வேல் டிவி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இது சொல்லுங்கள், இல்லை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கட்டும். 4 பேர் நீங்கள் நல்லா வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க ஆட்டோமேட்டிக்காக. இது இன்றைக்கி விஞ்ஞானிகள் ஒத்துக்கிற விஷயம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. நம்ம எப்படி உதவிகரமாக வாழ்கிறோமோ அதுக்கு மாதிரி நம்ம வாழ்க்கை அமையுது அப்படின்றது இப்போ இன்றைக்கி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. ஸோ மாஸ்டர் பிளஸ் யூ. உயிர்ப்புடன் வாழ்க.